சார் வணக்கம் சார். சார் வாங்க, எப்படி இருக்கீங்க சார்? வணக்கம் சார், சொல்லுங்கள் சார். ஒன்றும் இல்லை சார், பிரிண்ட்ரு சைக்கிளில் எடுத்துகிட்டு போகும்போது வண்டிக்காரன் இடிச்சிட்டான் சார். வண்டிக்காரன்னு கார் இடிச்சிட்டாங்க சார். அதில் பிரிண்ட்டு சைக்கிள் எதுவும் டேமேஜ் ஆகலை. டக்குன்னு பிரேக் பிடிச்சதுனால பிரிண்ட்ரு கீழே நிலைக்கு சைடில் இருந்ததுனால சைடு கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு சார். சரி சார், சரி சார், சரி சார். நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதில் என்ன ப்ராப்ளம், எதனா டேமேஜ் ஆகிருக்கு, என்னென்ன டேமேஜ் ஆகிருக்கு, அதெல்லாம் மாற்றலாமா அப்படியே ரெடி பண்ணலாமான்றதை நான் உங்களுக்கு பார்த்துட்டு கால் பண்ணுறேன் சார். சரி சார், தேங்க்யூ சார். இன்றைக்குள்ளே கண்டிப்பாக சார், இன்றைக்குள்ளே உங்களுக்கு கால் பண்ணிவிடுவேன் சார். தேங்க்யூ சார்.